வெல்கம் டு மிலிரன் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு முசு கீரையை வச்சு தோசை செய்ய போகிறோம். அதுவும் மூலிகை தோசை. உடம்புக்கு ஆரோக்கியமானது, நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கக்கூடியது. எப்படி செய்யலாம் பாருங்கள். கடாய் காஞ்சதும் எண்ணெய், நல்லெண்ணெய், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம் செவந்தோன்னே நம்ம இது குழந்தைங்களுக்கும் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி தோசை செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கும் சளி இருமல்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது. இது ஏன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் கொண்ட மூலிகை இலை. ப்ரெஷர் உள்ளவங்க கண்டிப்பாக இதை வாரத்தில் ஒரு நாள் தோசை செஞ்சு சாப்பிட்லாம். கிராமத்தில் வேலியில் கோவை இலை மாதிரியே இந்த மூலிகையும் முசு இலையும் படர்ந்துருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் போட்டாச்சு. இதோட நல்லா செவக்கட்டும். நமக்கு நோய் எதிர்ப்பாற்றலை இந்த மூலிகை முசு கீரையில் நோய் எதிர்ப்பாற்றல் சக்திக்கு உள்ளது தன்மை இருக்குது நிறைய. நமக்கு நுரையீரலில் உள்ள சளி, மூச்சுக்குழாயில் உள்ள சளி இதெல்லாம் வெளியேற்றிட சக்தி இந்த மூலிகைக்கு இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த மூலிகையோட பயன் எவ்வளோ ரொம்ப அந்த காலத்துலலாம் அதிகம் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போலாம் கிராமத்தில் நிறைய கிடைக்கிது இந்த கீரை. டவுனில் கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் பொடியாகவே விற்கிது. அந்த பொடியை வாங்கி நம்ம இதுமாதிரி ப்ரிப்ரேஷன் பண்ணி தோசை மாவில் கலந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முசு கீரையை லைட்டாக வதக்கிக்கலாம். கண்டிப்பாக ப்ரெஷர் உள்ளவங்க வாரத்தில் ஒரு நாள் இந்த முசு தோசை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் இந்த தோசை கண்டிப்பாக கொடுக்கலாம். க்ரீன் கலர் தோசைன்னு சொல்லி அவங்களும் சாப்பிடுவாங்க அந்த தோசையை. அதை நீங்கள் தோசை செஞ்சு சாப்பிட்டா அந்த முசு கிளைகளில் செஞ்ச தோசை மாதிரியே இருக்காது. சாதாரண தோசை மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் காரச்சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம இதை கொஞ்சம் செவக்க வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கல் உப்பு. பார்த்திங்களா, இதில் நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்குள்ள பொருளை நம்ம சேர்த்துருக்கோம். மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு, இது எல்லாமே நமக்கு நோய் எதிர்ப்பாற்றலை தரக்கூடியது. நம்ம இதுக்கு தனியாக மாவெல்லாம் அரைக்க வேணாம். நம்ம தோசை மாவு வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தோசை மாவுலையே நம்ம வதக்கிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சோம் இல்லையா, அந்த நல்லா நைஸாக அரைச்ச கலவை இதோட கலந்துட்டு தோசைக்கல் நல்லா அடுப்பில் போட்டு காஞ்சதுக்கப்புறம் மாவை எடுத்து தோசை மாதிரியே ஊற்றுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ப்ரெஷர் உள்ளவங்க, சளி இருமல் உள்ளவங்க, ஏன் ஆஸ்துமாவுக்கு அவ்வளோ ஒரு இந்த கீரை நல்லது. இதில் அவ்வளோ ஒரு மருத்துவம் இருக்குது. இதில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி இதில் அவ்வளோ ஒரு மருத்துவம் இருக்குது. இதில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி செவந்ததுக்கப்புறம் 2 பக்கம் செவந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை கண்டிப்பாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாதாரண குழந்தைங்களுக்கு சின்ன கை குழந்தைங்களுக்கெலாம் சளி பிடிச்சிருந்துச்சுன்னா இதில் ஒரு கைப்பிடி கொஞ்சமாக எடுத்து நல்லா கசக்கிட்டு கையில் 2 கை உள்ளங்கையில் வச்சுட்டு கசக்கிட்டு சாறு பிடிஞ்சி ஒரு பாலடை கொடுத்தாலே சளி சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பிடிச்சிருக்கா? செஞ்சு இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இதனுடைய மருத்துவ குணம் உங்களுக்கு தெரியும். இதுக்கு சின்ன வெங்காயம் வச்சு காரச்சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டா அதில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மூலிகை தோசை சாப்பிட்ற மாதிரியே இது இருக்காது. இந்த முசு கிளையெல்லாம் நம்ம வதக்கிறதுனால சூப்பராக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.